ஹாய் மக்களே, சென்னை மக்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த சைட்டு இதோ ஈஸ்ட் தாம்பரத்தில் அருணாச்சலா நகர். இந்த சைட்டை பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் வீடு லேண்டு இந்த ஏரியாவில் பார்த்துட்ருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த வீட்டை பற்றியே ஃபுல் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 6 கிலோமீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. பக்கத்துலேயே உங்களுக்கு ஜிஆர்டி ஜுவல்லரிஸ் இருக்குது. சுற்றி நல்ல ஒரு காம்பேக்டான இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது எதுனா பாரத் யூனிவர்சிட்டி தாங்க. இது நல்ல ஃபேமஸான காலேஜ் தான். இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டரில் இருக்குங்க. 1 கிலோமீட்டர் ஜியான் ஸ்கூல்லேருந்து நம்மளோட சைட் அமைஞ்சிருக்குங்க. பெருங்குளத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ். வேல்யூ ரியாலிட்டி ப்ரௌட்லி பிரசன்ஸ் அருணாச்சலா நகர் அட் ஈஸ்ட் தாம்பரம். பிளாட் வாங்கணும்னு ஆசை இருக்க எல்லாருக்கும் பெஸ்ட் சாய்ஸ் தான் நம்ம அருணாச்சலா நகர். டோட்டலா 24 plots and plots starts from 800 square feet. 24 feet black top road, street lights, வாட்டர் ஃபெசிலிட்டின்னு எல்லா வசதியோட இருக்க கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட் ப்ராப்பர்ட்டி தான் நம்ம அருணாச்சலா நகர். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மணஞ்சேரி ஊராட்சி மன்றதுங்க. இங்கேருந்து ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இங்கேருந்து ஒரு 100 மீட்டர்ஸில் நம்ம சைட் அமைஞ்சிருக்குங்க. சுற்றி நல்ல வீடுகள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நீங்கள் உடனே உங்களோட கனவு வீட்டை இங்கே கட்ட ஆரம்பிக்கலாம். இப்போது 24 பிளாட்டில் இப்போ ப்ரீ புக்கிங்காக பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து ஒரு 5 பிளாட் புக் ஆகிருக்குங்க. பாருங்கள், பக்கத்துலேயே வீடுங்க, காலேஜஸ்ஸு எல்லாமே உங்களுக்கு கனெக்டிவிட்டி இருக்குங்க. இங்கேருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப் ரொம்ப நியர்பையில் இருக்குது. ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, எல்லா அம்யூனிட்டிஸ் டெவலப்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கேருந்து ஐடி பார்க்கு, சிறுசேரி ஐடி பார்க்கு, சோழிங்கநல்லூர் ஐடி பார்க்கு, அதுக்கப்புறம் டைடல் பார்க்கு, எல்லா ஐடி கம்பெனிஸ்க்கும் ரொம்ப நியர்பைலேயே இருக்குது. நம்ம லேஅவுட் ப்ரீ லான்ச் நாளைக்கு தான். ஸோ டோன்ட் வெயிட், புக் யுவர் ட்ரீம் பிளாட் நவ். ஃபார் மோர் டீடைல்ஸ் கான்டாக்ட் அஸ்.